tempat WGM Hemanta Kumar Mehta EDTBD Clean Sri Lanka Jangama Sewe Magin அந்த வகையிலே கிளீன் ஸ்ரீலங்கா அந்த கிளீன் ஸ்ரீலங்காக்கள் 3 முக்கிய பாகங்களை கொண்டது. சூழலியல், சமூகவியல் மற்றதோடு நிறைய இந்த 3 அடிப்படைகளை கொண்டு இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த வகையிலே பொதுமக்களுக்கான சேவைகள் மிகவும் இலகுவாகவும் அவர்களுக்கு நேர காலத்துடன் விரைவாகவும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது அரசாங்கத்தின் ஒரு எதிர்பார்ப்பார். அந்த வகையிலே இன்றைய தினம் நடமாட்டம் செலுத்தும் பொழுது நடைபெற இருக்கின்றது. Sampai pada lalani bisa இவ்வளோ காலமாக இந்த காணி உறுதிக்காக நான் 10 வருஷமாக நான் ட்ரை பண்ணிட்டு கடனும் கிடைக்கல. அது மூலயமா எனக்கு இந்த கிரீஸ் நடமாடும் சேவை மூலயமா எனக்கு இது கிடைச்சிருக்குது. இதில் வந்து இந்த நடமாடும் சேவையினால் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. 25 මාසේ 27 වෙනි දින ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්කයේ ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනක් පැවැත්වුවා. මෙතෙක් කල් අපිට අවුරුදු 8ක් පමණ වෙනකන් කිසිම බලපත්‍රයක් ලබා ගැනීමට නොහැකිව තිබුණා. ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්කයේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ දිසාපතිතුමා සහ ප්‍රාදේශීය ලේකම්තුමා සහ එහි කාර්ය මණ්ඩලය විසින් අපිට ඉතාමත් ඉක්මනින් මේ වගේ බලපත්‍රයක් ලබා ගැනීමට හැකියුණා. ඒ පිළිබඳව එතුමාලටත් ඒ සියලුම කාර්ය මණ්ඩලයට මාගේ ස්තුතිය පුද කරන අතර ඉතාමත් සතුටක් ප්‍රකාශ කරනවා. ஐடென்டி கார்டு போடுறதுக்கு போட்டிருந்தாங்க. வெகு விரைவில் நடமாடும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நடமாடும் சேவை மூலமாக அடுத்த வருஷம் ஓயலுக்கு இந்த முறை கிடைத்ததற்கு வெகு விரைவில் செய்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
under the Clean Sri Lanka program, you can make an ID card very easily and join us today. ஓகே குட் மார்னிங் சார். என்னடா நான் வந்து கோர்ஸ் ஒன்று தேடி திரிஞ்சேன். நான் எனக்கு கேர் கிவர் படிக்கிறதுக்கு இன்றைக்கு வந்து திருகோணமலையில் நடமாடும் சேவை வந்து கிளீன் ஸ்ரீலங்காவின் மூலமாக எனக்கு வந்து நைட்டா நிறுவனத்தின் இங்கே வந்து பதிவு செய்து எனக்கு என்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கான கேர் கிவர் கோர்ஸ் வந்து இங்கே சேராக்கள் எனக்கு சொல்லி தந்து நான் இங்கே மூலம் வந்து என்னோட ஃபோமை பதிஞ்சு சேராக்களுக்கு ஒப்படைச்சிருக்கேன். சேராக்கள் எனக்கு எப்போ பதிஞ்சு எனக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லி எனக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த நடமாடும் சேவை மூலம் எனக்கு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவை உதவி செய்த அரசாங்கத்துக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து